ரெஸ்டாரண்ட் தாங்க. இங்கே பாருங்க ஆம்பியன்ஸ்லாம் நல்லா இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ஜூவே வச்சுருக்காங்க கைஸ். ஒட்டகம்லாம் இருக்குது. வாங்க முதல்ல போய் அந்த ஒட்டகத்தை போய் பார்க்கலாம். வாங்க கைஸ் போய் பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லவ் பேர்ட் ஸ்கூல் இருக்குது. நம்ம இங்கே வந்து பார்த்துக்கலாம். நான் கூட இது தூரத்துலேருந்து பார்க்கும்போது உண்மையாக ஏன்னு நினச்சிட்டாங்க. நானே பயந்துட்டேன். இங்கே வாங்க என்னமோ ஒரு கோழி மாதிரி எடுத்துருக்காங்க. அது என்னன்னு போய் பார்ப்போம். என்னமோ ஒரு கோழி மாதிரி போயிருக்கு. இது என்னன்னு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் எனக்கு தெரியல. பார்க்க மயில் மாதிரி நல்லா முடியல வளர்ந்து நல்லா ரேரஸ்டான பேர்டு இருக்கும். ஃபஸ்ட்டு நான் பார்க்குறேன் கைஸ். நல்லா சந்தோஷமாக இருக்குது. பார்க்க நல்லா அழகாக இருக்குது. நான் நினச்சேன் யானை மாதிரி பொம்மை ஒட்டகம்லாம் வச்சோன்னு பார்த்தா உண்மையான ஒட்டகம் தான் இருக்குது. ராஜஸ்தானுக்கு போகிறேன்டா வந்து தூத்துக்குடிக்கு ஒரு 1000 ரூபாய்க்கு டிக்கெட்டு போட்டிங்களா? அது பார்த்தோமா? இங்கே பாருங்க எல்லாமே ஒரிஜினல் தான். அங்கே பாருங்க தண்ணி குடிக்குது பாருங்க. எல்லாம் டாட்டா. எனக்கு மறக்காம ஓட்டு போட்டுருங்க. நான் தான் பேர்கிரில்ஸ் மறுபடியும் வந்துட்டு கொஞ்சம் டேஞ்சரஸான பாலத்தை நம்ம கடக்க போகிறோம். வெட்டியை கடந்தாச்சு கைஸ். நம்ம வந்து இப்போ வந்து ஒரு சிக்கன் டிக்கா பிரியாணி காம்போ மட்டன் பிரியாணி காம்போ ஆர்டர் பண்ணியிருக்கோம் guys. அதனால் நம்மளுக்கு வந்து மட்டன் பிரியாணி காம்போ வந்துருச்சு. வேறு சிக்கன் டிக்கா பிரியாணி காம்போ வந்துருச்சு. இப்போ உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். இது வந்து பைனாப்பிள் ஜூஸ். இது வந்து என்னென்னா சிக்கன் கிரேவி, பாயாசம், ஊறுகாய், வேறு சாலடு, வேறு வந்து ரைத்தா, வேறு வந்து என்னது பிரிஞ்சால், வேறு கிரேவி, வேறு அப்பளம், வேறு வந்து பிரியாணி கைஸ். அவ்வளோதான் இந்த காம்போவில் கொடுத்துருக்காங்க. வாங்க நம்ம டேஸ்ட் பண்ணுவோம். பிரியாணி எடுத்து இல்லை. பிரியாணி கலர் பார்க்க நல்லா இருந்துச்சு. பிளேட்டிங்கும் நல்லா இருந்துச்சு. அவங்க பிரியாணி வச்சு சாப்பிடும்போது அப்பளம்லாம் இருக்குது. அப்பளத்தை எங்கே வைக்கிறதுல அந்த பிளேட்டில் வச்சுருவோம். அவங்க பிரியாணி வைக்கிறோம். பிரியாணி கொஞ்சம் நல்லா சூப்பராக இருக்குது. கொஞ்சம் குழஞ்சி போன மாதிரி இருக்குது. கொஞ்சம் காரமாக இருக்குது.
அங்கிள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கும். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கும். உங்கள் பேர் என்ன? உங்களோட சொந்த ஊர்? திருநெல்வேலி. இப்போ இவன் முதல் கேள்வி கேட்டேன், எனக்குள்ள கேள்வி. இப்போ நீங்கள் இவ்வளோ அவுட்டரில் வச்சுருக்கீங்களே, உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்குமா இல்லை லாஸ் கிடைக்குமா? இல்லை அவ்வளோ நிறைய பேர் வருவாங்களா? இது வந்து ப்ராஃபிட்டுக்கு வந்து ஒன்றும் கிடையாது. அதாவது மக்கள் வந்து நல்ல இப்போ எல்லாம் அவுட்டர் தான் விரும்புகிறாங்க. ஸோ சிட்டி விட்டு கொஞ்சம் அவுட்டர் ஒரு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு, மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணிட்டு தான் எல்லோரும் விரும்புகிறாங்க. ஸோ வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி, கால்பட்டம், மெட்டியாபுரம் வந்து நிறைய கஸ்டமர் ரெகுலராகவே இருக்கிறாங்க. ஸோ இங்கே வந்தாங்கன்னா ஒரு 6 o'clock நம்ம ரேஞ்சில் வந்தாங்கன்னா அவங்க 10:30 11 தான் போவாங்க. ஸோ பிள்ளைகளை கூட்டு வந்து நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு சைக்கிள் ஒட்டகம், ட்ரெயின்ஸ் எல்லாமே வச்சுருக்கோம். ஸோ நல்லா என்ஜாய் பண்ணிட்டு ஃபுட்டு நல்லா ரசித்து சாப்பிட்டு, ஆம்பியன்ஸை ரசித்து சாப்பிட்டு நல்லா மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போவாங்க. இங்கே வரக்கூடிய கஸ்டமரே வந்து மேக்ஸிமம் வந்து ஏகப்பட்ட கஸ்டமர் இருக்கிறாங்க. ஸோ வந்து 1000-2000 கஸ்டமர் இருக்கிறாங்க. ஸோ எங்களுக்குன்னு ஃபேவரட் கஸ்டமர் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க வந்து மந்த்லி எப்படியும் ஒரு 4-5 times வருவாங்க. நீங்கள் வந்து என்னன்னா அங்கே ஒரு கூண்டு மாதிரி கிளியில் வரும்ல, அந்த கிளியில் வந்து என்னன்னா ஒரு பறவை மாதிரி இருந்துச்சு. சார் என்னது? இல்லை, அது ஆக்சுவலாக வந்து அப்படியே தான். அதோடைய தோட்டமே அது அப்படியே தான் இருக்குது. லவ் பேர்ட்ஸ் முன்னாடி நிறைய வச்சுருந்தோம், ரேபிட்டு எல்லாம் வச்சுருந்தோம். அது இல்லை, லவ் பேர்ட்ஸ் கீழே ஒரு கோழி மாதிரி ஒன்று. சில்வர் பீட். என்னது? சில்வர் பீட்டு ஒரு வெளிநாட்டுக்குள்ள ஒரு பேர்ட்ஸ். நம்ம ஊரில் கிடைக்கிறது ரேராக இல்லை. நம்ம ஊரில் கிடைக்கிறது ரேர். அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஓகே. இப்போ கேமரா உண்மையா இல்லை? கேமரா உண்மை கேமரா நீங்கள் பார்த்தீங்களா? லைவாகவே பார்த்தீங்களா? கேமரா நீங்கள் எடுத்துருந்தீங்களா? அது எப்படி எடுத்துருந்தீங்க? கேமரா நாங்கள் வந்து வெளியிலேருந்து கொண்டு வந்து இங்கே வந்து நாங்களே அதுக்கு ஆள் ப்ராப்பராக வச்சு மெயின்டைன் பண்ணி எல்லாம் ப்ராப்பராக வந்து நல்லா பார்த்துட்டு இருக்கோம். கேமரா பார்த்துட்டு நிறைய பேர் வருவாங்க. ஸோ எல்லாம் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ஒன்று இருக்குன்னு தான். ஓகே. கேப்சி நீங்கள் இங்கே மட்டும்தான் வச்சுருக்கீங்களா இல்லை வேறு ஏதாச்சும் வச்சுருக்கீங்களா? கேப்சி வந்து 2 மெயின் இருக்குது. ஒன்று திருநெல்வேலி டு தூத்துக்குடி போகிற வழியில் தூத்துக்குடி ஏர்போர்ட் ஆப்போசிட் ஒன்று இருக்குது, வகைக்குளம் ஒன்று இருக்குல்ல. இன்னொன்று வந்து திருநெல்வேலி மதுரை போகிற வழியில் ஒரு ஹைவே வந்து கைத்தாருன்னு சொல்லி ஒரு இருக்குது. ஸோ அங்கே ஒன்று அதுக்குள்ள அட்மாஸ்பியர் வேறு மாதிரி இருக்கும், உங்களோட சைடு வேறு மாதிரி இருக்கும். பட் ரெண்டுமே ஃபுட் குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும். ஸோ என்ஜாய் பண்ணிட்டு அங்கே இந்த மாதிரி அனிமல்ஸ் வச்சுருப்பாங்களா? அங்கே அனிமல்ஸ், பேர்ட்ஸ் இருக்குது. அனிமல்ஸ் ஓகே. என்ன அனிமல்ஸ்? இந்த மாதிரி அனிமல்ஸ் இல்லை. அங்கே வேறு ஆஸ்டிச்சு, வேறு ஹார்ஸ். ஓ ஓகே. இந்த பால் பாயாசம் பண்ணுறீங்களா? எப்படி பண்ணுறீங்க? எங்களுடைய ஸ்பெஷல் அது அவல் மில்க்னு சொல்லி. ஸோ அதில் வந்து அவல், மில்க்கு, பனானா, பீனட் எல்லாம் போட்டு வரும். அது ஒரு ஃபேவரட் டிஷ். அது இதை ஒரு ரூல்ஸ் வந்து சாப்பிட்டாங்கன்னா நெக்ஸ்ட்டு வரும்போது சாப்பிட்டே இருக்கும். இப்போ இந்த பாயாசம் குடிக்கவும் ஐஸ்கிரீம் இருக்காது. ஏன்னா ஐஸ்கிரீம் போட்டு ஏதாச்சும் ஐஸ்கிரீம் போட்டு எல்லாமே ஒரிஜினாலிட்டியாக தான் இருக்கும், பவுடர் வந்து தெரியாது. ஸோ மில்க் வந்து நல்ல திக்காக வந்து நாங்கள் பாயில் பண்ணி அதை திக்காக ஃப்ரிட்ஜில் வச்சு அது திக்காக கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் இந்த ஸ்பாட்டில் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. ஓகே. தேங்க்யூ. உங்கள் ரெஸ்டாரண்ட்டில் வேறு என்ன ஸ்பெஷல்? ரெஸ்டாரண்ட்லேயே ஃபுல்லாக எடுத்துக்கிட்டோன்னா எல்லாமே ஸ்பெஷல் தான். ஒவ்வொரு விஷயமும் ஸ்பெஷலாக தான் இருக்கும். ஸோ ஃபுட்டில் எடுத்துகிட்டு போனால் நம்ம தந்தூரி, சைனீஸ், இந்தியன் எல்லாருமே ஸ்பெஷல் நம்ம வச்சுருக்கோம். எது கேட்டாலும் நாங்கள் கொடுப்போம். ஸோ மோஸ்ட்டாக நல்ல ஸ்பெஷல் சொல்லணும்னா ஆப்கானி சிக்கன், கிறிஸ்பி சிக்கன், ட்ராகன் சிக்கன். ஸோ இந்தியாவில் இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு சைனீஸ் எடுத்துக்கணும்னா சில்லி லேம்ப் இருக்குது மட்டனில். வேறு தந்தூரியில் வந்து பிளாட்டர் வச்சுருக்கோம், வெரைட்டிஸாக இருக்கும். ஸோ அங்கார சிக்கன், எசனிக்கு அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்கோம். ஓகே. நீங்கள் என்ன இருக்கீங்க? நான் இங்கே வந்து 2009 கேப்சி ஓப்பன் ஆகிடுச்சு. அன்னிலேருந்து நீங்கள் வந்து நான் தான் பார்த்துருக்கேன், கேப்டனாக இருக்கும். ஓகே. தேங்க்யூ. இங்கே வந்து என்னென்னா சாப்பாடு ஓரளவுக்கு டீசனாக இருந்துச்சு, ஆம்பியன்ஸும் நல்லா இருந்துச்சு. இங்கே வந்து சைனீஸ், ஆப்கானிஸ்தான், இந்தியன் இந்த மாதிரி நிறைய வெரைட்டியான இதெல்லாம் இருக்குது. வேறு இங்கே வந்து நீங்கள் ஈவினிங் போல் உங்கள் ஃபேமிலி கூட வந்தீங்கன்னா நல்லா நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். அங்கே வீடியோ கேம்ஸ் இருக்குது, ஸ்க்ரீன் இருக்குது, அதில் போய் உங்கள் குழந்தைங்க சந்தோஷமாக விளாடுவாங்க. அங்கே பறவை இருக்குது, அதையும் பார்த்தவங்க. பெரிய பசங்களும் வீடியோ கேம் 4 years கீழே 4 years உள்ளவங்களுக்கு அங்கே ஒரு இது இருக்குது. அங்கே லாடு வந்து ஃபோட்டோ எடுக்கலாமா?
இல்லை பாருங்கம்மா இந்த வெக்கைக்காண்டி தான் மூடி வச்சிருக்கு வேற ஒன்றும் கிடையாது. ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. உட்காந்து அடிங்க பார்க்கறதுக்காண்டி தானே வச்சிருக்கு. நீங்க ஈவினிங் உங்க ஃபேமிலி கூட வந்தீங்கன்னா இங்க தாராளமா நீங்க வந்து 4 hours 3 hours அப்படி நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போலாங்க. நல்லா சூப்பரான இடம், நீங்க தாராளமா வரலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனையும் தட்டி விட்டுருங்க. பாய் பாய் காய்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.